கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நம்ம காவல்துறை சார்பாக குற்றங்களை தவிர்க்கிறதுக்கும் பொதுமக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு மாவட்டத்தை உருவாக்குறதுக்காகவும் பல்வேறு முயற்சிகள் எடுத்து வந்துட்டு இருக்கோம். அதில் முக்கியமானதாக அனைத்து காவல் நிலையங்களிலும் சிசிடிவி வந்து முக்கியமான இடங்கள், முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பஸ் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், முக்கியமான இடங்களில் வந்து பொறுத்ததுக்கான முயற்சிகள் எடுத்து வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று வந்து நம்ம மேட்டுப்பாளைய உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பாலமுருகன் மற்றும் அன்னூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் நித்யா அவர்கள் மற்றும் எஸ்ஐ சிலம்பரசன் வெங்கடேசன் இவர்கள் தலைமையில் வந்து இன்று அன்னூர் காவல் நிலையத்தில் வந்து 100 சிசிடிவி கேமராக்கள் வெவ்வேறு இடங்கள் வந்து பொருத்தப்பட்டு இன்று வந்து துவக்கப்பட்டுள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா அன்னூர் காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா பல குற்றங்கள் சிசிடிவியில் கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு ராபரி கேஸ், 3 செயின் ஸ்நாச்சிங் கேஸ், நம்ம பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு 30,000 வந்து பணத்தை வந்து திருட்டு போன கேஸ், பல கேஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த சிசிடிவி வந்து கண்டிப்பாக குற்றங்களை குறைக்கிறதுக்கும் குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் மற்றும் அதை வந்து நம்ம நீதிமன்றத்தை வந்து ஒரு விதமான ஒரு எவிடன்ஸாகவும் ஒரு சாட்சியமாகவும் நம்ம சமர்ப்பிக்க முடியும். அதனால் சிசிடிவிங்கிறது வந்து இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி காவல் நிலையத்தில் எங்கள் காவல்துறை சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யறதுக்கு ரொம்ப எளிதாகவும் உபயோகமாக இருக்குது. அதனால் பொதுமக்களாகிய அனைவரும் சிசிடிவி பொறுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக அவங்க வீட்டுக்கு வெளியே சாலைகளை பார்த்த மாதிரி மற்றும் வெளியே பொருட்களை பார்த்த மாதிரி சிசிடிவி அமைக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரியான முயற்சி நம்ம காவல் நிலையத்தில் வந்து இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் மிக விரைவில் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் 100 கேமராக்கள் பொருத்தத்துக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அன்னூர் காவல் நிலையத்தில் இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் காவல் நிலையம் அதோட சரகம் ஜூரிஸ்டிக்ஷன் ஃபுல்லாகவே சிசிடிவியால் கண்காணிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நிலைமைக்கு கொண்டு வர மாதிரி இன்ஸ்பெக்டர் முயற்சிகள் எடுத்து வந்துருக்காங்க. இன்னொரு 2-3 மாதங்கள் வந்து கண்டிப்பாக நடைபெறும். இதனால் கண்டிப்பாக குற்றங்களை தவிர்ப்போம். ரெண்டாவது வந்து பொதுமக்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு நிம்மதியாக ஒரு பயமில்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.